ஹாய் காய்ஸ், வெல்கம் டு சிபி குமார் விளாக்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னும் நிறைய பேருக்கு எந்தெந்த ட்ரெயினில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தெரியல. ஸோ அதுக்காக நம்ம ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது சம் ட்ரெயின்ஸ் நேம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எக்கச்சக்கமான ட்ரெயினில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் நம்ம அதில் ஒரு 5% ஆஃப் ட்ரெயின்ஸ் இதில் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த ட்ரெயினோட லிஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கேட்டகரி வைஸாக பார்க்க போகிறோம். அதாவது அன்ரிசர்வ்டு ட்ரெயின்ஸ், அன்ரிசர்வ்டு கோச்சஸ் ஓப்பன் பண்ண ட்ரெயின்ஸ் பார்க்க போகிறோம். அப்புறம் முழு ட்ரெயினும் அன்ரிசர்வ்டு கோச்சஸாக ஓப்பன் பண்ண போகிற ட்ரெயின்ஸையும் பார்க்க போகிறோம். அதற்கடுத்து வருகின்ற மே 1ஆம் தேதியிலிருந்து திறக்க போகிற முன்பதிவு இல்லாத பெட்டிகள் உள்ள ரயிலையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. அப்போ தான் எந்தெந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு ஓப்பன் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எந்தெந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு இப்போ அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி நம்ம எடுத்து வச்சிருந்தோம்னு சொன்னோம்ல, ஒரு 5% ஆஃப் லிஸ்ட், அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ லைனாக பார்க்கலாம் ஒவ்வொரு ட்ரெயினையும். சென்னை எக்மோர் காரைக்குடி பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் மதுரை வைகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் திருச்சிராப்பள்ளி ராக்ஃபோர்ட் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் மேட்டுப்பாளையம் நீலகிரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் மதுரை பாண்டியன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் திருச்சிராப்பள்ளி சோழன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அண்ட் இந்த சோழன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல உங்க எல்லாருக்குமே டவுட் இருக்கும், 2 இயர்ஸ் ஆப்ஷன் ஒன்று காட்டுதே, அதில் அன்ரிசர்வ்டு இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அந்த ட்ரெயினில் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் ஏப்ரல் 16ஆம் தேதியிலிருந்து தொடங்கிட்டாங்க. ஸோ சோழன் எக்ஸ்பிரஸ்ல முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கு. சென்னை எக்மோர் ராமேஸ்வரம் போட் மெயில் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் செங்கோட்டை பொதிகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் தூத்துக்குடி பேர்ல் சிட்டி முத்துநகர் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் திருநெல்வேலி நெல்லை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் மன்னார்குடி மன்னை எக்ஸ்பிரஸ், மன்னார்குடி கோயம்புத்தூர் செம்மொழி எக்ஸ்பிரஸ், மன்னார்குடி திருப்பதி பாமணி எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் ராமேஸ்வரம் சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் மதுரை மகால் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், புதுச்சேரி கன்னியாகுமரி வீக்லி எக்ஸ்பிரஸ், கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வீக்லி எக்ஸ்பிரஸ், ராமேஸ்வரம் செகந்திராபாத் ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ், ராமேஸ்வரம் திருப்பதி மீனாட்சி ட்ரை வீக்லி எக்ஸ்பிரஸ், காரைக்கால் எர்ணாகுளம் டீ கார்டன் எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் கோயம்புத்தூர் சேரன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் ஆலப்புழா அலப்பே எக்ஸ்பிரஸ், திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் வழி பழனி பொள்ளாச்சி அம்பாசமுத்திரம், மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸ், தூத்துக்குடி மைசூர் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் சேலம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வழி விருத்தாச்சலம், சென்னை சென்ட்ரல் ஈரோடு ஏற்காடு எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் ஏலகிரி, சென்னை சென்ட்ரல் ஜோலார்பேட்டை ஏலகிரி எக்ஸ்பிரஸ், தாம்பரம் நாகர்கோயில் அந்தியோதயா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த அந்தியோதயா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மே 1ஆம் தேதியிலிருந்து முழு ரயிலும் முன்பதிவில்லாத பெட்டியாக மாறுது. எல்லாரும் கிளியராக கேட்டுக்கோங்க. மே 1ஆம் தேதியிலிருந்து அதில் இருக்க 15 பெட்டிகளுக்கு மேலே முன்பதிவில்லாத பெட்டிகளாக அந்தியோதயா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மாறுது. சென்னை எக்மோர் தஞ்சாவூர் உழவன் எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் மதுரை ஏசி ட்ரை வீக்லி எக்ஸ்பிரஸ், மதுரை கச்சிகுடா வீக்லி எக்ஸ்பிரஸ், தாம்பரம் ஹைதராபாத் சார்மினார் எக்ஸ்பிரஸ், செங்கல்பட்டு காக்கிநாடா போர்ட் சர்க்கார் எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் திருவனந்தபுரம் சென்ட்ரல் ட்ரிவாந்திரம் மெயில், சென்னை சென்ட்ரல் மங்களூர் எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் ஹைதராபாத் டெக்கன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், யஷ்வந்த்பூர் கண்ணூர் எக்ஸ்பிரஸ் வழி ஹோசூர், புனலூர் மதுரை எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் மே 1ஆம் தேதியிலிருந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது புனலூர் மதுரைங்கிறது மே 1லிருந்து. ஸோ அன்ரிசர்வ் ஓப்பன் பண்ணதை பார்க்கலாம். சென்னை சென்ட்ரல் பெங்களூர் லால்பாக் எக்ஸ்பிரஸ், திருநெல்வேலி பாலக்காடு பாலருவி எக்ஸ்பிரஸ். இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் செங்கோட்டை ரயில் நிலையத்தில் நின்றுட்டு போகுது. அதுக்கு ஸ்டாப்பேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புனலூர் மதுரை தவிர இந்த எடுத்த ட்ரெயின்ஸ் எல்லாமே அன்ரிசர்வ்டு கோச்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு 100% அதுலேருந்து ஒரு 10% or 5% ஆஃப் ட்ரெயின்ஸ் மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ எக்கச்சக்கமான ட்ரெயின்ஸ் வீக்லி ட்ரெயின்ஸ் இந்த மாதிரி நிறைய ட்ரெயின்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ சில ஃபேமஸான ட்ரெயின்ஸோட நேம் மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்த கேட்டகரி வரலாம். முழு ரயிலும் முன்பதிவில்லாத பெட்டிகள் ஓப்பன் பண்ண போகிறாங்க. மே 1ஆம் தேதியிலேருந்து அந்தியோதயா எக்ஸ்பிரஸில் முழு ரயிலும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக திருச்சி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ், அதாவது காலையில் திருச்சியிலேருந்து கிளம்பி ராமேஸ்வரம் போகிற எக்ஸ்பிரஸ் முழு ட்ரெயினும் 10 பெட்டியும் முன்பதிவில்லாத பெட்டிகளை மாற்ற போகிறாங்க. திருச்சிராப்பள்ளி பாலக்காடு டவுன் எக்ஸ்பிரஸ் இந்த ரயில் மதியானம் 1 மணி போல் திருச்சியில் புறப்பட்டு போகும். இந்த ட்ரெயினையும் முழு ட்ரெயினையும் முன்பதிவில்லாத ரயிலாக மாற்றுறாங்க. ஸோ இந்த 3 ரயில்களையும் முழு ரயிலும் முன்பதிவில்லாத பெட்டிகளாக மாற்ற போகிறாங்க.
இதற்கடுத்து மே 1ஆம் தேதி தேதியிலிருந்து எந்தெந்த ரயிலில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சென்னை எக்மோர் செங்கோட்டை சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் குருவாயூர் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் கொல்லம் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் கொல்லம் மெயில், செந்தூர் எக்ஸ்பிரஸ், மங்களூரு எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் காரைக்கால் கம்பன் எக்ஸ்பிரஸ், திருவனந்தபுரம் திருச்சிராப்பள்ளி இன்டர்சிட்டி, மதுரை திருவனந்தபுரம் சென்ட்ரல் அமிர்தா எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் திருப்பதி சப்தகிரி எக்ஸ்பிரஸ், புனலூர் மதுரை எக்ஸ்பிரஸ். இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் எல்லாத்துலேயுமே முன்பதிவு இல்லாத பெட்டிகள் மே 1ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க. இது போக இன்னும் எக்கச்சக்கமான ட்ரெயின்ஸ் வந்து முன்பதிவு இல்லாத பெட்டிகள்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுடைய நியர்பை ஸ்டேஷன்ஸில் நீங்கள் போய் கேட்டிங்கனாலே தெரியும் அந்த ட்ரெயினில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் ஓப்பன் பண்ணியிருக்காங்களான்னு. அதர்வைஸ் நீங்கள் உங்களுடைய ட்ரெயின் டிக்கெட் புக்கிங் ஆப்பில் போய் RTCLS டெலிட்டட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா 2Sங்கிற ஆப்ஷனில் அது இருந்துச்சுன்னா அந்த ட்ரெயின்லேயே முன்பதிவு இல்லாத பெட்டிகள் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அது எல்லாமே நிறைய ட்ரெயின்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு, அதாவது ஸ்பெஷல் ட்ரெயின்ஸு. ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய நியர்பை ஸ்டேஷன்ஸில் போய் நீங்கள் கேட்குறது ரொம்பவே நல்லது, எந்தெந்த ட்ரெயின்ஸில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சதான் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வீடியோ மறக்காமல் எல்லோரும் ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.